நாம் அன்றைக்கி ஒர்க் ஆகாத இந்த டிசி ஃபேனை வந்து அதாவது பேட்டரி ஃபேனை வந்து எப்படி சரி பண்ணலான்னு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்க முன்னாடி நம்ம எப்படி வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுருங்க. அப்படியே கிரியேட்டர் ஜியோ அங்கே யூடியூப் சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. பார்த்தீங்கன்னா இது ஒரு பேட்டரி ஃபேனு. இது பார்த்திங்கன்னா இது வந்து ஒர்க் ஆகலை. இது சுவிட்ச் வந்து ஆன் பண்ணி பார்த்துடலாம். அது சுவிட்ச் ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா பாருங்கள், இதில் வந்து லைட்டு வந்து எரியுது. சார்ஜிங் லைட் வந்து எரியுது. ஆனால் பவர் பட்டன் வந்து பாருங்கள். இது வந்து ஆன் பண்ணோம் அப்படின்னா இது வந்து ஒர்க் ஆகலை, இது வந்து ஓடலை. இந்த மாதிரிப்பட்ட ப்ராப்ளத்தை வந்து எப்படி சரி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இதோட அடிப்பகுதியில் வந்து ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. அவ்வளோ ஸ்க்ரூவை வந்து முதல்ல வந்து ரிமூவ் பண்ணணும். பார்த்திங்கன்னா இதோட அடிப்பகுதி மட்டும் சைடில் பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஏன்னா இதுக்குள்ளே தான் பேட்ரிலாம் வச்சுருப்பாங்க. பார்த்திங்கன்னா இது பேக் சைடில் கலத்துனீங்க அப்படின்னா பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே வந்து பேட்ரி வந்துருக்கும். இதோட லைனை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. இது லைனை பார்த்துடுங்க, ரெட் கலரில் வந்து ரெட் கலர் ஒயரும் பிளாக் கலரில் பிளாக் கலர் ஒயரும் இருக்கும். இதை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பேட்டரி வந்து உருவி வெளியே எடுத்துடலாம். இப்போ நாம் இதை வந்து பேட்டரி கலத்தியாச்சு. இப்போ சப்ளையில் வச்சு சப்ளை வந்து ஆன் பண்ணிடுங்க. பாருங்கள், இதில் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஏசிலையும் ஓட மாதிரி செட்டப்பு, டிசிலையும் ஓடும். இதில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நான் ஏசியில் வைக்கிறேன். ஏசியில் வச்சா இது வந்து ஃபேன் வந்து ஓடணும். பார்த்தீங்கன்னா இது வந்து லைட்டாக சுற்றிட்டு வந்து ஆஃப் ஆகிடுது. என்ன ப்ராப்ளம் அப்படின்னா இதோட பட்டன் வந்து ப்ராப்ளம். உங்களுக்கு ஓடவே இல்லை, சுத்தவே ஓடவே இல்லை அப்படின்னா மட்டும் இந்த பேட்ரி அப்புறம் உள்ள கலத்தி வந்து மோட்டரையும் செக் பண்ணணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதை ஆன் பண்ணோம்னா லைட்டாக வந்து இது வந்து அசையுது. பாருங்கள், இது வந்து ஆன் பண்ணால் லைட்டாக வந்து ஒரு மூவிங் இருக்குது. அதனால் வந்து பட்டனில் தான் ப்ராப்ளம் இருக்குது. இந்த பட்டனை வந்து எப்படி சரி பண்ணலான்னு பாருங்கள். சப்ளை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அடிப்பகுதியில் வந்து ஸ்க்ரூ இருக்கும். இந்த ஸ்க்ரூவை 4 ஸ்க்ரூவை வந்து இப்போ ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ வந்து இதோட பேக் சைடு டோரை வந்து நம்ம இப்போ ரிமூவ் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா இது வெளியே எடுத்தாச்சு. இது வந்து ரெண்டும் பேட்டரியோட லைனு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு போர்டு, ஒரே ஒரு சின்ன போர்டு மட்டும் தான் இருக்கும். அந்த போர்டில் தான் வந்து இந்த சுவிட்சு வந்து இருக்கும். அதனால் இந்த போர்டை வந்து நம்ம ஸ்க்ரூ வந்து கலத்திக்கலாம். போர்டில் வந்து 2-3 ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. இப்போ வந்து நம்ம வந்து இந்த போர்டை வந்து வெளியே எடுத்துடலாம். இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது சுவிட்சு. பாருங்கள், இதான் சுவிட்சு. இந்த சுவிட்சை வந்து எப்படின்னு செக் பண்ணிவிட்டு இது ஒர்க் ஆகலை அப்படின்னா புது சுவிட்ச் வந்து மாற்றிடலாம். பார்த்திங்கன்னா இந்த சுவிட்சு தான் வந்து இப்போ வந்து ப்ராப்ளத்தில் இருக்குது. இப்போ இந்த சுவிட்சு புதுசு மாற்றணும் அங்கே அவசியம் இல்லை. இது எப்படி சரி பண்ணலான்னு பாருங்கள். இதோட சைடில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரை சைடில் வச்சு லைட்டாக இப்படி 2 பக்கமும் இப்படி கொடுத்துட்டா போதும். பார்த்திங்கன்னா இதே மாதிரி அதே சைடில் கொடுத்திங்கன்னா இந்த சுவிட்சை வந்து அப்படி வெளியே எடுத்துடலாம். சோல்ட்ரிங் ஒன்றும் பண்ணண்டாம்.
பார்த்தீங்கன்னா உடனே உள்ள 2 செட்டப் இருக்கும், 2 ஸ்ப்ரிங் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 2 செட்டப் வந்து இருக்கும். இதுக்குள்ளே வந்து ஸ்ப்ரிங் இருக்கும். அந்த ஸ்ப்ரிங்கு வெளியே விழுந்துட்டு அப்படின்னா ஸ்ப்ரிங்கை தூக்கிக்குள்ளே வச்சு மேலே வந்து இதை மாதிரி வச்சுடுங்க. வச்சுட்டு இதை வந்து தனியாக வச்சுருங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு 6 பார்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு மேல் பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு நல்லா சுரண்டி விட்டுடுங்க. மேலே பார்த்தீங்கன்னா கருப்பு பிடிச்சி ஒரு கான்டாக்ட் கிடைக்காம இருக்கும். நம்ம இப்போ நல்லா வந்து சுரண்டி விட்டுடலாம். மேல் பகுதியில் வந்து நல்லா தேய்ச்சி விட்டுடுங்க. இதை வந்து நல்லா சுரண்டி விட்டாச்சு, தேய்ச்சி விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செட்டப்பில் பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபஸ்ட்டு 2 ஸ்ப்ரிங் இருக்கும். அந்த 2 ஸ்ப்ரிங்கும் வச்சுடுங்க. அப்புறம் இதுக்கு மேல் பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு எல் மாதிரி ஒரு கிளிப் இருக்கும். அந்த கிளிப்பு 2த்தையும் தூக்கி இதில் வச்சுடுங்க. வச்சுக்கிட்டு இதை எப்படி கலத்துனீங்களோ அதே மாதிரி இதை வந்து மாட்டிடணும். இப்போ வந்து நம்ம போர்டை இதை கையில் வச்சுட்டு போர்டை வந்து மேல் பகுதியில் வச்சு டர்ன் பண்ணணும். உங்களுக்கு இது பண்ணுறது கஷ்டமாக இருந்தது அப்படின்னா இந்த பட்டன் வந்து எல்லா எலக்ட்ரானிக்ஸ் கடையிலையும் வந்து கிடைக்கும். வேணால் இந்த பட்டனையும் வந்து மாற்றிடுங்க. ஒரு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா மாற்றிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி வச்சு மாட்டிடுங்க. பார்த்திங்கன்னா இப்போ வந்து சுவிட்சை வந்து மாட்டியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ஒர்க் ஆகுது. இப்போ வந்து இதை மாட்டி எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துடலாம். எப்படி கலத்துனீங்களோ அதே மாதிரி வச்சு இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அந்த ஸ்க்ரூ ட்ரைவர் புது சுவிட்ச் வந்து எல்லா எலக்ட்ரானிக்ஸ் கடையிலும் கிடைக்கும். அதை வாங்கி இதில் வச்சுடுங்க. இப்போ நம்ம இந்த பேட்டரி பார்த்திங்கன்னா இது வந்து 6 வோல்ட்டு பேட்டரி. இதை வந்து எப்படி செக் பண்ணலான்னு பாருங்கள். இது வந்து பேட்டரி வந்து எப்படி நல்லா இருக்குதான்னு பார்க்க மல்டிமீட்டரில் வந்து DC 20 வோல்ட்டில் வந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதோட பேட்டரியோட 2 டெர்மினல்லையும் வந்து இதை வந்து வச்சு பார்த்துலாம் எவ்வளோ வோல்ட் வருதுன்னு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 1 வோல்ட்டு தான் வருது. இந்த பேட்டரியில் பார்த்தீங்கன்னா 1.7 வோல்ட்டு வருது. இதை வந்து எப்படி சரி பண்ணலான்னு சொல்லி அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூடியை ஃப்ரண்டில் இருக்க மூடியை ஓப்பன் பண்ணி இதில் கொஞ்சமாக டிஸ்டில்டு வாட்டர் ஊற்றிக்கிட்டு இதை வந்து பேட்டரி பூஸ்டர் மூலமாக இதை வந்து நம்ம பூஸ்டர் அடிக்கணும். இது வந்து நார்மலாக மொபைல் பூஸ்டர் வச்சுருப்பேன். அந்த பூஸ்டர் வச்சு நம்ம அடித்தா கரெக்டாக வந்து ஒர்க் ஆகும். அது வந்து தனியாக இன்னொரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது வந்து வீடியோ லென்த்தாக போகும். இப்போ நான் இந்த பேட்டரி வந்து பூஸ்ட் பண்ணிட்டேன். உங்களுக்கு பூஸ்ட் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லைனா கடையில் கொடுத்தும் பூஸ்ட் அடிக்கலாம், இல்லைனா புது பேட்டரி வாங்கி போடுங்க. பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரியில் வந்து ரெட் கலர் லைனையும் பிளாக் கலர் லைனையும் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதோட மூடியை வந்து க்ளோஸ் பண்ணி இதோட ஸ்க்ரூ போட்டுடலாம். இப்போ வந்து எல்லா ஸ்க்ரூவையும் போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து இதை ஆன் பண்ணி பார்த்துடலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டிசியில் வைக்கும்போது இந்த ஃபேன் வந்து ஓடலை அப்படின்னா
கண்டிப்பாக அந்த பேட்ரி தான் ப்ராப்ளம். அதனால் நீங்கள் பேட்ரி மாற்றுங்க, எல்லாமே சரியாயிரும். ஏசியில் வைக்கும்போது இந்த ஃபேன் ஓடலை அப்படின்னா கண்டிப்பாக அந்த பட்டன் ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லைனா இதில் இருக்க மோட்ரு ப்ராப்ளமாக இருக்கலாம், கார்டு ஒயர் அந்த மாதிரி இதெல்லாம் செக் பண்ணணும். ஒருவேளை கரண்ட் போன பிறகு இது வந்து பேட்டரியில் தான் ஓடும். அப்படி அது ஓடலைன்னா அந்த பேட்டரி தான் மாற்றணும். பார்த்திங்கன்னா இப்போ வந்து சூப்பராக வந்து ஓடுது. பார்த்திங்கன்னா இப்போ வந்து சூப்பராக வந்து ஓடிட்டுருக்கு. பாருங்கள், சூப்பராக ஒர்க் ஆகிட்டு. இதை வந்து இப்போ நார்மலாக இந்த கரண்டில் தான் சப்ளை பண்ணுவோம். என்னமோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சோலாரில் வச்சு சார்ஜ் பண்ணுறதுக்காக நான் ஒரு வீடியோ ரெடி பண்ணிட்டுருக்கேன். அடுத்த வீடியோவில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சோலாரில் வச்சு வீடியோ எடுப்பேன்.